Hi YouTubers. Hi guys, all doing? என் பேர் லோகேஸ்வரன் சின்மயானந்த. இதான் என்னோட யூடியூப் ஃபர்ஸ்ட் வீடியோ. லைவாக வேறு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ பிகாஸ் ஆஃப் ஃபியூ திங்ஸ். ஃபர்ஸ்ட் நான் என்னை பற்றியும் என்னோடய சேனல் பற்றியும் சொல்லிடுறேன். as I said, my name is லோகேஸ்வரன் சின்மயானந்தா. என்னை எல்லோரும் எல்சின்னு கால் பண்ணுவாங்க. நான் வந்து அமெரிக்காவில் நார்த் கேரோலைனா ஸ்டேட்டில் ஃபேட்ஃபுல்ன்ற டவுனில் இருக்கேன். இங்கே ஒரு 2 வருஷமாக நான் ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கேன். என்னோடய பிஸ்னஸ் வந்து இந்தியன் ஃபுட் ட்ரக். ஆமாங்க, சவுத் இந்தியன் ட்ரக். இட்ஸ் கால் தோசா ஆன் வீல்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் இங்கே ட்ரக் வச்சுருக்கேன். ப்ளஸ் நான் இருக்க டவுன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ மிலிட்டரி பேஸ் டவுன். ஸோ இங்கே இருக்க டவுன்லேயே வெரி ஹை பாப்புலேஷன் யாருன்னா மிலிட்ரி பீப்புள் தான். ஸோ இந்த டவுனில் தான் நான் வந்து ஃபுட் ட்ரக் வச்சுருக்கேன். ப்ளஸ் நான் வந்து பெருமையாக சொல்லிருக்கிற ஒரே விஷயம் வந்து இப்போதைக்கு நான் வந்து ஒரு 2 வருஷமாக ஓப்பன் பண்ண 2 வருஷமாக நான் மிலிட்ரிக்கு சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். ஐம் சர்விங் இன்சைட் த பேஸ். ஆமாங்க, நிறையா ட்ரக்ஸ் இருக்காங்க. அமெரிக்கன் ட்ரக்ஸ் இருக்குது, லோக்கல் ட்ரக்ஸ் இருக்குது, டாக்கோ ட்ரக்ஸ், ஸோ மெனி அதர் ட்ரக்ஸ் ஆர் தேர். a lot of people, it's a competition to get inside to serve soldiers. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சவுத் இந்தியன் ட்ரக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபுட் ட்ரக்னு பார்த்தீங்கன்னாலே நான் தான் யூஎஸ்லேயே ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபுட் ட்ரக் சர்விங் இன் மிலிட்ரி பேஸ். ஸோ அந்த பெருமை தமிழ்ன்ற எனக்கும் வந்து சேரும். அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ப்ளஸ் இந்த வருஷம் புதுசாக ஆரம்பித்ததுலேருந்து நான் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஏதாவது செய்யலான்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அப்போ யோசிக்கும் போது சரி, செய்கிற பிஸ்னஸோடய சேர்ந்து எதாவது பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம செய்கிறத மக்கள் காட்டினா ஒன்றும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் காமிச்சிட்டு இருக்காங்க யூஎஸ்லேருந்து. ஸோ ஐ வாண்ட் டு ஷோ யூ கைஸ் சம்திங் தட் வாட் ஐ டூ, ஹவ் ஐ லுக் அட் த பாயிண்ட் ஆஃப் வியூன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் இந்த வருஷத்தோட டே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறது வந்து 2022 இந்த மாதிரி டேட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ யோசித்தேன், சரி நம்மளும் ஏதாவது வீடியோ போடலான்னு. ஸோ சம்திங் ஏதாவது ஆட் ஆனா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது இந்த வீடியோவில் எதுக்கு நான் வந்து ஃபுட் ட்ரக் வச்சுட்டு வீட்டில் இருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஃபுட்டில் வந்து சர்ஜரி நடந்தது ஆங்கிளில். அது வந்து இட்ஸ் கால் சப்டேலர் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாயிண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது ஒரு ஃபியூ இயர்ஸாக. ஸோ அதை ரிசால்வ் பண்ணுறதுக்கு சர்ஜரி பண்ண தான் முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஐ டிட் மை சர்ஜரி. த ரிகவரி டைம் இட்ஸ் கோயின் டு பி about, they said about 12 to 16 weeks. இப்போ ஆல்ரெடி 8 weeks போயிடுச்சு. I might have another 8 more weeks to go. ஸோ இந்த மீன் டைம் சரி, இந்த டேட் நல்லா இருக்குது, நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருக்கேன் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு இது தோணுச்சு இந்த வீடியோ பண்ணலான்ட்டு. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ப்ளஸ் as I said, ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ்லேயும் இருக்கிறதுனால இது நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணதில்லை யூடியூப்ல எதுலேயும். ஸோ இந்த வீடியோ நான் வீட்டில் இருந்து பண்ணுறேன், பாருங்கள். ஃப்யூச்சரில் இனிமேல் எடுக்கிற வீடியோஸ் அந்த மாதிரிலாம் வந்து I will try to do it from outside. So once I got healed, I'll put more videos from my truck. நான் எங்கேருந்து சர்வ் பண்ணுறேன். மிலிட்ரி பேஸ்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா இட்ஸ் a very restricted area. அங்கேருந்து உங்களுக்கு போட முடியாது. Maybe I might add some pictures with a request with other officials in this. ப்ளஸ் லோக்கலில் நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுவேன் நான். இந்தியன், நாட் ஒன்லி இந்தியன் ஈவெண்ட்ஸ், ஆல்சோ நெய்பர்ஹுட்டில் நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரிலாம் போகும்போது நான் வீடியோஸ் எடுத்து போடுறேன். அதே மாதிரி என்னோடய ஹாபீஸையும் உங்களுக்கு ஒரு வீடியோஸாக எடுத்து காட்டுறேன். நிறைய ஹாபீஸ் இருக்குது. ஸோ அதில் ஃபியூ ஹாபீஸ் உங்களுக்கு என்னென்ன காட்டுறேன். ப்ளஸ் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய தமிழ் மக்களுக்காக நான் ஒரு சேனல் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் பேர் வந்து USA தமிழ் ப்ரெப்பர்னு சொல்லி. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரானரி வீடியோஸ் நிறையா பார்க்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக நான் போஸ்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு நான் வந்து ஜஸ்ட்டு as I said, வீட்டில் இருந்தால் என்னால் கொஞ்சம் நாளைக்கு பண்ண முடியும். அதுலேயே என்னால் என்னெல்லாம் வீடியோஸ் பெஸ்ட்டாக பண்ண முடியும் உங்களுக்கு டெஃபினட்டாக அந்த வீடியோஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணுறேன். as I said, என்னோடய பேசிக்காக நான் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு 23-24 இயர்ஸாக இருக்கேன். பாஸ்ட் ஷெஃபாக வந்து என்னோடய கரியரை சேஞ்ச் பண்ண வந்து ஒரு 2 இயர்ஸாக தான் சீரியஸாக ஒரு ஷெஃபாக நான் மாறினேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜஸ்ட் ஐ யூஸ் டு என்ஜாய் மை குக்கிங், என்ஜாய் அதர் குக்கிங்ஸ், என்ஜாய் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட் எத்தனிக் ஃபுட்ஸ், and also I traveled. I enjoyed traveling and enjoy food. I camp out a lot. I do a lot of other activities. நிறையா கேம்ஸ் விளாடுவேன். I used to ஸோ அதனால் உங்களுக்கு சொல்கிறத விட நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். ப்ளஸ் இப்போதைக்கு நான் as I said, டெம்பரரியாக இப்போதைக்கு நான் என்னோட
என்னால் முடியுதோ அந்த வீடியோஸ்லாம் நான் வீட்டில் வந்து காட்டுறேன். என்னோடய ஹாபீஸில் நான் யூஸ் பண்ணுற டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் என்னெல்லாம் நான் யூஸ் பண்ணுறேன், ஸ்போர்ட்ஸ்க்கு வேண்டியதோ இல்லை ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி கூட்ஸ் காட்டுறேன். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆஃப்டர் அ மந்த் ஆர் 2 லேட்டர் டெஃபினட்டாக உங்களுக்கு மோர் அவுட்டோர் வீடியோஸும் காட்டுறேன். தேங்க்யூ. ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் வந்து USA Tamil Prepper. Thank you. Enjoy.